இது கட்லெட் இல்ல, சமோசா. பின்வீல் சமோசா. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். வீடியோ சேவ்ல போட மறக்காதீங்க. மிக்சிங் பவுல்ல 3 உருளைக்கிழங்கு வேக வச்சது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, 1/2 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா மிக்சிங்க போட்டுருங்க. ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. மைதா மாவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சிருங்க. அதுல இருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு கொஞ்சம் திக்கா இதை திரட்டிருங்க. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியிருந்த உருளைக்கிழங்க அப்படியே ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எந்தவித விரிசலும் இல்லாம நல்லா இதை ரோல் பண்ணிருங்க. ரோல் பண்ணிட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி நல்லா இதை பீஸ் போட்டுட்டு கொஞ்சமா மேல மாவு டெஸ்ட் பண்ணி நல்லா ஃபிளாட்டன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிருங்க. நம்ம பின்வீல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஸ்லரி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமா மைதா மாவு தண்ணி சேர்த்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிருங்க. ஒவ்வொரு பீஸா உள்ள நல்லா கோட் பண்ணிட்டு சூடான எண்ணெயில சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பர் டேஸ்டியான பின்வீல் சமோசா ரெடி.